அடச்சை! இன்னிக்கின்னு பார்த்து எங்க அம்மா மாப்பு அடிக்க சொல்ட்டாங்கடா. ச்சை! ஓகே. ஏய்! என்னடா இது பர்பிள் கலர்ல இருக்கு? ஐயய்யோ! ஐயோ! எவன்டா அத பர்பிள் கலர் பெயிண்ட் அடிச்சது? சரி ஓகே அந்த துணிய வச்சு துடைப்போம். எங்கடா அந்த துணி? இதோ இருக்கா? எவன்டா அது நாத்த பிடிச்ச சிமெண்ட் அடிச்சது? ஓகே. டிங் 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 டவா எவன்டா அது கல் அங்கே வச்சது? அந்த கல்லை ஃபஸ்ட்டு தூக்கி எறியணும். எங்கே அந்த கல்? இதோ இருக்கே. டொமால் டொமால் ஓ